வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய மெக்ரோனி ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்டியான ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க மெக்ரோனி ரெசிபி செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இதுக்கு 2 கப் மெக்ரோனி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி கொஞ்சம் சின்ன பீஸ், 2 பூண்டு, சீஸ் ஒரு 2 ஸ்பூனுங்க, 1/2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1/2 டீஸ்பூன் ஒரிகானோ சீசனிங் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த கட் பண்ண தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மெக்ரோனியை இதில் போட்டுடலாங்க. 2 டீஸ்பூன் ஆயில், 1 டீஸ்பூன் உப்பு போட்டு கரண்டியில் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. மூடி வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் கழித்து இது நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளி, வெங்காயம் பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு 1/2 டீஸ்பூன் பிளெயின் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இதுவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தாவை இதில் போட்டுடலாங்க. மேலேயே ஒரிகானோ சீசனிங் போட்டுட்டு சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுலாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற சீஸையும் இதில் போட்டு நல்லா கரண்டியில் நல்லா கலந்துடலாம். இது 2 நிமிஷம் அடுப்பில் அப்படியே இருக்கட்டுங்க. டேஸ்டியான மெக்ரோனி ரெசிபி தயாராகிடுச்சுங்க. இதை நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா குக்கிங் வித் சித்ரா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.